ஹாய் ஹாய் கைஸ், எப்படி இருக்கீங்க எல்லாரும்? ஸோ வெல்கம் பேக் டு மை யூடியூப் சேனல் மை பிக் ரோட்ரிப்ஸ். என்னென்னா ஆஃபீஸில் இருக்கும்போது ஒரு இம்பார்ட்டன்ட் கால் என்னென்னு பார்த்தீங்கன்னா அர்ஜென்ட்டாக மதுரைக்கு வர சொல்லியிருக்காங்க. ஒரு அஃபீஷியல் ஒர்க்கு தான். ஸோ அதோட இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ்லேருந்து கிளம்பலான்ட்டு பார்த்தா செம்ம மழை வர பிடிச்சிருச்சு. என்னென்னா நாளைக்கு மார்னிங் அங்கே இருக்கணும் மதுரையில். ஸோ அந்த மழையை கூட பொருட்படுத்தாமல் நானும் என் ஒய்ஃபும் மழையில் நனைஞ்சிக்கிட்டே வீட்டுக்கு வந்துட்டோம். வந்து பாப்பாவுங்க கிளப்பி போயிட்டுருக்கோம். ஸோ ஆக்சுவலி என்ன திங்ஸ் எடுத்து வச்சுருக்கோம் அதெல்லாம் எதுவுமே தெரியாது. ஸோ இருக்கிறது எல்லாத்தையும் தூக்கி வண்டியில் வாரி போட்டுட்டு போயிட்டுருக்கோம். மழையும் பார்த்தீங்கன்னா இன்னும் விடவே இல்லை, லைட்டாக ட்ரிசில் ஆகிட்டே இருக்குது. ஸோ நான் எங்கே நேட்டிவ் பார்த்தீங்கன்னா கரெக்டாக இங்கேருந்து ஒரு 8 hours ட்ராவல் டைம், டோட்டல் 400 kilometer. ப்ராபப்ளி மார்னிங் ஒரு 5:30 6 o'clock ரீச் ஆயிடும். ஒரே ஸ்டெச்சில் போகிறதில்ல, போகிற வழியில் நம்ம வந்து எப்படி பார்த்தா டீ பிரேக்ஸ் எடுத்து ஆகும். இன்கேஸ் அப்படி தூக்கம் வந்துச்சுன்னா ரெஸ்ட் எடுத்துகிட்டு போய் போக வேண்டியதான். ஸோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறந்துடாமல் பெல் பட்டன் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ உங்களுக்கு ரோட் ட்ரிப்ஸ்லாம் பிடிக்குன்னா கண்டிப்பாக இந்த சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ வாங்க, ஏதாச்சும் ரோட் சைடில் ஏதாச்சும் இன்ட்ரெஸ்டிங் திங்ஸ் நடக்குதுன்னா உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். இப்போ தான் கிளாம்பாக்கம் வந்துட்டோம். மழையும் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக விழுக ஆரம்பிச்சிச்சு. நான் போகிற வழி பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி ஜிஎஸ்டி தான். லைக் செங்கல்பட்டு, மேல்மருவத்தூர், திண்டிவனம், விழுப்புரம் இந்த வழி தான் பிடிச்சி போகிறோம். கிளம்பும்போது ஆக்சுவலி மழை லைட்டாக விட்டுருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா திருப்பி அதிகம் மழை விழுக ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்சம் டிராஃபிக்காகவும் இருக்குது இந்த ஏரியா ஃபுல்லாகவே. சரி, செங்கல்பட்டு நம்ம கிராஸ் பண்ணுற வரைக்கும் கண்டிப்பாக டிராஃபிக் கிடைக்கும். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரிப்போட ஃபஸ்ட்டு டோல்கேட் செங்கல்பேட் வந்தாச்சு. செம்ம டிராஃபிக். நம்ம கிராஸ் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஈவன் என்னென்னா நைட் டைம் ஆப்வியஸ்லி ஆம்னி பஸ்லாம் நிறையா போக ஆரம்பிக்கும். ஸோ நம்ம இந்த டைமில் கிளம்பியிருக்கோம், கண்டிப்பாக டிராஃபிக் கிடச்சி தான் ஆகணும். இந்த டோல்கேட்டே பாருங்கள் எவ்வளோ ரஷ்ஷாக இருக்கும் போது. ஏதாச்சும் ஒரு வழி விட்டாவே நல்லாயிருக்கும். இந்த டோல்கேட் எப்போ பார்த்தாலும் ஏன் ஃபுல்லாக பேக்காக இருக்குது இல்லை? சரசன்னு போக மாட்டேன். இல்லை அப்படி இல்லையா, பஸ் எல்லாம் சைடு போங்க. ஆக்சுவலி நான் பார்த்தீங்கன்னா அந்த 3000 இயர்லி டோல் பாஸ் வந்துச்சுல, இப்போ அது போட்டுட்டேன். ஸோ 200 times நம்ம வந்து எந்த டோல்கேட் வேணாலும் நம்ம கிராஸ் பண்ணலாம். பட் என்னென்னா சில டோல்கேட் வந்து அது அப்ளிகபிள் கிடையாது. ஸோ நீங்கள் அந்த ஹைவேல இருக்க டோல் வந்து நீங்கள் அக்சஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி இப்போ வந்து நான் 2 time தான் அதை யூஸ் பண்ணியிருக்கேன் போட்டுட்டு. ஸோ இன்றைக்கி தான் அதோட ஃபஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸை நான் பண்ண போகிறேன். யூஸ்வலாக என்னென்னா எங்கள் ஊருக்கு போகிறதுக்கு ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 500 650 rupees வரைக்கும் ஆகும் 1 way. ஸோ 2 way நம்மளுக்கு எப்படி பார்த்தா 1300 rupees தேவைப்படும். பட் இந்த டைம் நமக்கு அப்படி இல்லை. 200 times நம்ம ஈஸியாக கிராஸ் பண்ணி போயிட்டே இருக்க வேண்டியதான். 1 year ப்ராப்பர் யூட்டிலைஸ் பண்ணியிருந்தோம் இந்த 1 year பாஸை. எங்கள் ட்ரிப்போட இது பார்த்தீங்கன்னா செகண்ட் டோல்கேட். ஃபர்ஸ்ட் டோல்கேட் செங்கல்பட்டு, செகண்ட் டோல்கேட் இது எந்த இடம்னு எனக்கு ஆக்சுவலி தெரியல. இப்போ தான் மழையும் விட்டுருக்கு. என்ன டோல்கேட் அது? செம்ம டிராஃபிக் ஆனால் இன்னைக்கு. ஓகே, வெற்றிகரமாக செகண்ட் டோல் கிராஸ் பண்ணியாச்சு. ஒரு இடத்துல பெட்ரோல் பம்ப் தான் இங்கே பார்க் பண்ணியாச்சுன்னு ஒரு 1/2 hour நம்ம வந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு தென் ட்ரைவ் கண்டினியூ பண்ணுவோம். ஸோ அது வரைக்கும் உங்களுக்கு குட் நைட். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி ரெஸ்ட் எடுத்தாச்சு, கிளம்ப வேண்டியதான்.
கேஸ் ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம உளுந்தூர்பேட் கிட்ட வந்துட்டோம். ஒரு டீ பிரேக், தென் அகெயின் ஒரு 300 கிலோமீட்டர் இருக்குது ட்ரைவ் பண்ண வேண்டியது. ஸோ ஆல்மோஸ்ட் நம்ம வந்து ஒரு 5-6 o'clock ரீச் ஆகும்னு நினைக்கிறேன். ஒரு சூப்பரான ஒரு டீ குடிச்சிட்டு கிளம்பியாச்சு. ஸோ இன்னைக்கு கண்டினியூவாக ஒரு 3 hours ட்ராவல் பண்ணோம்னா வீடு போய் சேர்ந்துடலாம். கிளைமேட் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஓவரால் எல்லா ஏரியாலையும் மழை விழுந்துருக்கு போலக்கு. இடையில பார்த்தீங்கன்னா லைட்டாக தூரிகிட்டே இருந்துச்சு, இப்போ கொஞ்சம் மழை விட்டுருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 200 கிலோமீட்டர் ஆல்ரெடி போட்ட ஃபியூல் வந்துருச்சு. ஸோ இப்போ வந்து ஃபியூல் ஃபில் பண்ணி தான் ஆகணும். ஓகே, அண்ணா டீசல் 1000க்கு 1000. ஓகே, 1000க்கு டீசல் போட்டாச்சு. 10.66 லிட்டர்ஸ் வந்துச்சு. இது போதும் நம்ம போகிறதுக்கு. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து திருச்சி கிராஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இங்கேருந்து இன்னும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 1.5 hours ட்ராவல் டைம் இருக்குது. எங்களுடைய இந்த ரோட் ட்ரிப்போட கடைசி டோல்கேட் இதுதான். ஸோ இதுக்கப்புறம் எங்களுக்கு எந்த டோல்கேட் இல்லை. ஸோ ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா இது 7th டோல்கேட் ட்ரிப்போட. விராலிமலை டோல்கேட் தானே இது. 110 இதோட காஸ்ட். பார்த்தீங்கன்னா விண்மில்லோட விங்ஸ் போகுது. எவ்வளோ லென்த் இருக்கு பாருங்க. சார் எப்படி அந்த ட்ரக்கை ஓட்டுறாங்கன்னு தெரியல. எவ்வளோ லென்த்தில் ஒரு டர்னிங்கில் எப்படி திருப்புறாங்க என்னன்னு தெரியல. பயங்கர எக்ஸ்பீரியன்ஸாக இருப்பாங்க டிரைவர். கிட்டத்தட்ட 2 ட்ரக் ஸோ இந்த மாதிரி ரெகுலராக இங்கேருந்து போயிட்டு இருக்கும் விங்ஸ் போகுதுன்னு தெரியல. ஆக்சுவலி தூத்துக்குடி அந்த ஏரியா சைடு தான் போக முடியும். தூத்துக்குடி கன்னியாகுமரி சைடு தான் ஃபுல்லாக வெஸ்டர்ன் காட்ஸ் தான். அதனால பார்த்தீங்கன்னா கிளைமேட் பார்த்தீங்கன்னா ஏதோ நம்ம ஹில் ஸ்டேஷனில் இருக்கிற ஃபீல் தான் இருக்கும். ஸோ இது ஸ்ட்ரைட் ரோட் பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் போகும். ஸோ திண்டுக்கல் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து கரெக்டாக 55 கிலோமீட்டர். ஸோ நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா இங்கேருந்து லெஃப்ட் எடுத்து நம்ம ஊருக்குள்ளே போக வேண்டியதான். ஸோ மணப்பச்சேரி இதான் எங்களோட ஊர். ஸோ ஃபைனலாக வந்துட்டோம். ஸோ ஆல்மோஸ்ட் கிட்டத்தட்ட 11 hours நம்ம ட்ரைவ் பண்ணியிருக்கோம். எந்த ஆன் சவுண்டும் இருக்காது என்கிட்ட. எல்லாம் பஸ்க்காண்டி வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. பசங்க ஸ்கூல் போகிறது, காலேஜ் போகிறதுக்கு. இதான் ஊர். இதான் ஃபஸ்ட்டு எங்களோட அம்மன் கோயில். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பள்ளிவாசல்.
விஜய்ங்க விஜய்ங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 10 hours ஒரு லாங் டிரைவுக்கு அப்புறம் வீட்டுக்கு வந்தாச்சு. ஸோ போய் ரெஸ்ட் எடுக்க வேண்டியதான். ரெஸ்ட் எடுத்துகிட்டு மிச்சம் நம்ம ஊரை எக்ஸ்ப்ளோர் பண்ண வேண்டியதான். ஸோ மிச்சத்தை வந்து நாங்கள் வந்து அடுத்த வீடியோவில் கண்டினியூ பண்ணுறேன். பாய் அண்ட் டேக் கேர்.